ஹே ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த கோமாளி சினிமா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம இந்தியன் சினிமாவில் இந்த வருஷம் ரிலீஸ் ஆன மூவிஸ்லேயே டே 1ல் எந்த மூவி அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு, டாப் 6 லிஸ்ட் பார்க்கலாம். நம்பர் 6ல் சித்தார்த் ஆனந்த் அவர்களோட டைரக்ஷனில் ஷாருக் கான், தீபிகா படுகோன், சல்மான் கான், ஜான் ஆப்ரஹாம் இவங்களோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் பார்த்தா. இந்த படம் டே 1 வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் 106 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. நம்பர் 5ல் சந்தீப் ரெட்டி அவர்களோட டைரக்ஷனில் ரன்பீர் கபூர், ராஷ்மிகா மந்தானா அவங்களோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் அனிமல். இந்த மூவி டே 1 வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் 116 கோடி கலெக்ட் பண்ணி. நம்பர் 4ல் அட்லி அவர்களோட டைரக்ஷனில் ஷாருக் கான், நயன்தாரா அவங்களோட ஆக்டிங் ரிலீஸ் ஆன படம் தான் ஜவான். இந்த மூவி டே 1 வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் 129 crore கலெக்ட் பண்ணியிருக்கு. நம்பர் 3ல் ஓம் ராவத் அவர்களோட டைரக்ஷனில் பிரபாஸ் அவர்கள் நடித்த படம் தான் ஆதிபுருஷ். இந்த மூவி டே 1 வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் 140 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. நம்பர் 2ல் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களோட டைரக்ஷனில் தளபதி விஜய், த்ரிஷா அவங்களோட ஆக்டிங் ரிலீஸ் ஆன மூவி தான் லியோ. இந்த மூவி டே 1 வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் 148 crore கலெக்ட் பண்ணியிருக்கு. நம்பர் 1ல் பிரசாந்த் நீல் அவர்களோட டைரக்ஷனில் பிரபாஸ் அவர்களோட ஆக்டிங் ரிலீஸ் ஆன படம் தான் சலார். இந்த மூவி டே 1 வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் 178 crore கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த மூவி எல்லாம் தான் இந்த வருஷம் டே 1 வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக கலெக்ட் பண்ண மூவிஸ். எனக்கான அப்டேட் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.